ஆதிவரம் திருவுருளை நானும் போற்றி அறிவிக்க மகனொருவன் ஞான நூலை ஓதுகிறேன். சண்முகமும் அறிவதற்கு உயர்வான மன்னனவன் நல்லிதங்க தங்க மகன் வழிபாடு பூஜை செய்ய தவறாது ஆன்மீகம் சார்ந்துதான் காணவே ஈசனோடு பூசை கூட கருத்தாக அகத்தியன் வழிபாடு உனக்கு உண்டான குருவோடு ஆசி பெற்று உத்தமனை பயிற்சிகளும் செய்யும் வேலை குருமார்கள் உபதேசங்கள் தாய்வர்க்கு உண்டாகும் படிப்படியே தவறாது பஞ்சபூத தலங்கள் சென்றும் தானிவரும் சென்றுமே பூஜை செய்து தவறாது அண்ணாமலை தலமும் வர தானப்பூ பௌர்ணமியும் சொல்லியிருக்கும் கூரமகன் கிரிவலமும் செய்ய வேண்டும் அப்படிங்கிறார் தவறாது ஈசனுக்கு பூஜை செய்தது தவறாது வேலனுக்கும் பூஜை எங்கு தான் முறையாய் கனிதலமும் சென்றுதான் காணவன் முறையாக சென்று போது கருத்தாக செய்திட்டால் காணவன் தேக சுத்தி ரெண்டு வைப்பார் தவறாது வாசியின் பயிற்சி செய்வார் கூறவே பிரம்ம வேலை சிறந்ததாக தவறாது சூரிய கலை சந்திர கலை சுத்தமுடன் இயக்கத்தை சுவாசம் தந்தை தன்னையே உள்ளுறுத்தி பூஜை செய்ய தானிற்கு செய்கின்ற வேலை எண்ணில் தவறாது பிரணயமும் உமக்கு தோன்றும் சிறப்பு தான் குருமாரின் வீட்சை பெற்று சுத்தமுடன் இயங்கிடவும் தானவரும் எதிர்பாராமைய குற்றம் தானுரைத்த நூல் வழி அறிந்துதானே தவறாது அகத்தியன் மூலமாக தானிற்கு சித்தர்களின் ஆசி உண்டு தவறாது 18 சித்தராசி சித்தர்களின் நாமும் தன்னை சுகமுடனே செய்துதான் சுகங்கள் காணும் சுகமுண்டு சூட்சமங்கள் தெளிவுகளும் என்னுள் உண்டு காணவே ஆலயமும் ஆக்குவதற்கு கண்டிப்பாய் தனங்களும் உதவி செய்வார் தானதற்கு இயக்கமும் தொட்டுதானே தவறில்லா எனக்குமே ஆலயம் அமைக்க தவறில்லா பொது சேவை சிந்தனைகள் காணவே மேன்மைகளும் உமக்கு உண்டு கண்டிப்பாய் ஞானிகளின் ரிஷிகள் ஆசி தானிற்கு பயிற்சிகளும் செய்துதானே தவறாது நாற்பானை தண்ணீர் கேட்க சாற்றையை உரைச்சிடுவோம் ஆசி எனக்கு கிடைத்த ஆசன் அருமையான ஆசன் சுப்பிரமணிய சுவாமி தவியுகம் சுப்பிரமணிய சுவாமி என் அறிவுத்தீயை ஏற்றி விட்டார் அன்னதானம் வாட் வி டிட் இன் திருவண்ணாமலை டெம்பிள் சி ஐ கேன் டெல் யூ ஷான் இட் இஸ் சம்திங் யூனோ வெரி வெரி டிவைன் இட் இஸ் சம்திங் வாட் ஓன்லி த காட்ஸ் மகான்ஸ் கேன் டூ சச் அ ஃபீட் Because this is not an ordinary thing what we did. It started like this. Early morning, we were supposed to start at 8:30. But, you know, our Deva driver, since he was arranging it with his people, he said it may be delayed for 1 hour. So Ram and I, we went to Isana Linga temple. And after that, we just waited in front of Subramanya Swami's Samadhi. I just went and I prayed to Subramanya Swami telling him first it is Shanmugam, your son who's doing this. Come forward and assist me. He has given me a very massive responsibility which I have to fulfill it because it was also the dictates of Agathya. I stepped in to complete it without leaving a single stone unturned. I went to his samadhi, I called out for Agathya, I called out for my previous birth guru Vashishta, I called out for Sheshadri Swamigal, I told Subramanya Swami, please bring all these mahans together with you. And I came out, we just waited. A couple of yards away from the Samadhi, there is Adi Parashakti Amma's temple. So since it was a bit shady there,
I thought I could just, you know, relax there for some time before Deva comes in with his food and the van. As I was just sitting, you won't believe it, something made me just to turn right. When I saw a very frail built sadhu having, I think, around 1008 Rudraksh around his neck, he just came in front of me and he did this action. You can find out from some pictures, you know, like I was looking at him with shock because I don't know where he came from. And the first question, he just came to me and he asked me if I can read Tamil. I said no, and I regretted why I couldn't read that language. Then I called Ram and I told him he's got something to tell us, so just come and read whatever he wants us to read. And he asked me then, saapadu podringla? That was all I wanted to hear from him. I said yes, please be seated. In fact, I saw that I sat close to him and he took out a book and Ram was just reading. Maybe after half an hour the Annadhanam van arrived. I didn't know what I did for the next 15 minutes because I wanted to get that food first to him. I was telling my good friend Shanmugam Avdiyappa, the first person is a Siddha. You know, in between, I even asked him, you're wearing such a huge thing like a snake coiled around your neck, this Rudraksha Mala, don't you feel heavy? He says, adhu en odambu illiye, adhu ennoda odambu irundha thaan enakku ganama irukum, naan nadakkiradhe ippadi illiye, naan nadakkiradhu ippadi thaane. And he showed me his, he says he walks with his toes. All I could think of that time was only my father Agathiyan. Nothing else crossed my mind that time. Because he heard and he hears everything. Now the food came and I gave him. And just before he started having his food, he asked me, Amma, thanni irukka? The water had to be bought in two bags because we wanted more than 1,500 packets of water. So, you know, that was coming in a separate van. When Subramaniam Swami's son came to me and told me the water has not come, I just gave him a dagger stare and that's all I did. He fled with his bike 2 kilometers and brought me 10 packets of water and I gave it to this son. He had his food. And just before he was departing from us, he came and told me, you gave me 3 packets. Na rendu pack na rendu potla na saapte na malaki saapren. So I detected maybe he felt malai means I'll have it in the evening. And he raised his hands and he blessed me and he told me, proceed to Ner Annamalai. There are a lot of sadhus waiting there. They will partake your food. And he left. No trace of him after that. So I was thinking, we were in Annamalai, Thiruvannamalai. So I was under the impression maybe he meant that we had to go to Shivan temple because that is Annamalai, Ner Annamalai. Nee Ner Annamalai kitta po. I don't know what he meant. When we reached a particular spot, we alighted from the van, from the car, because we saw some sadhus congregating on the left side of the road. One sadhu priest walks across the road, catches hold of my hand, drags me across the road and tells me, கோயில் பூட்டிகிட்டு இருக்கு, அம்மாடி நீங்கள் வாங்க, நான் கதவை திறந்து உங்களை உள்ளே வள்ளலார் ஐயா வர சொன்னார்.
when he said Vallalar Aiya, my face shone like, you know, like something like a thousand beam, you know, when it is flashed on your face. And I was lingering in the middle of the road, totally unaware of the traffic, the vehicles passing up and down. Nothing was in my sight. I just needed to get back. I just rushed back to the driver and I told him, you just proceed. I want to go with this person. He's calling me inside. So the van proceeded and I went with this priest inside the temple. The entire process, what was going on, I felt that he's been asked to do something in a stipulated period, a time. There was some time frame. He just dragged me first, took me inside. He opened Shivan's sanctum. Ulla ponga, he said. I was not very comfortable with just entering Shivan's sanctum. He said, ulla ponga na sonna ille. So I went in. Prayed to Shiva and I came out and he opened Vallalar's sanctum. Pongama ulla, he said. I said, ulla polama, enakku bayama irukku. He said, naanga thana ponu solran ulla, enakku mele irundhu kattala vandiruchu, uttaru vandiruchu, ponga. And I went inside. There was the light of lights, the Jyothi Vallalar, you know, it was so live. That statue was made with one stone, which I knew eventually, not at that time. I just went near him and I touched his feet. I heard him whisper into my ear. These are the words he said. I am not very good at Tamil. I cannot understand that language full. Neither can I speak it well too. He said, Poorthi aayiduchu sandosham. And I was not on earth when I heard that sentence. I burst out. I caught hold of his feet. And that was all I knew. He had come in his Jyothi form. Because when you see the video, you can see the Jyothi column on him. His blessings. I was very happy that time because it was not me who was doing the work. It was Shanmugam Avadiyappa doing it for his Guru Subramanya Swami, and he was there with Shanmugam. I was just a stooge standing there because Shanmugam's soul was there and they were doing the job. I cannot say I was a medium. I was just, you know, a stepping stone for them. They had to climb on me to go and do that. That's all. And that was all I felt. And whatever blessings, whatever had come to me, it is through me being transferred to Shanmugam's family. That's it. That's all I felt. I don't think I can talk anything more than this because, you know, when you experience the grace, the bliss in this raw source,
யூ கேன் நாட் ஈவன் ஸ்பீக் எனி திங். யூ கேன் நாட் ஸ்பீக் பிகாஸ் யூ ஆர் நாட் யூ. I don't know what to say more than this, because I don't know what to say. We never knew. I'm telling you we, because it is me and Shanmugam's family. We could not even imagine that two of the greatest powers are with us. He has no words, his wife has no words, and I have no words. All they could do when they saw the video was cry out, and that's all we did. It was something what they wanted to, you know, give back to us for what we did to them. Something in which they wanted to show their happiness to us. What else can I say more than this? I don't know. Agathiyan, he helped me to satisfy Subramanya Swami's dying wish, what has been transferred, what has been requested by Shanmugam to do, and all of us have collectively done the job. That's God bless him and his family. That's all I have to say. I'm at loss of words. I cannot speak anything more than this. Thank you, Sean. Thank you for leading me and helping me to reach my father's home. And today, I'm just sitting in your temple. And all I can say is, God bless you and your family. Thank you so much. முதலில் இந்த பாதையில் பயணிக்க வேண்டும் என்றே இதுதான் திறவுகோல். ஏன்னா இவங்க கடந்து வந்துட்டாங்க. சித்தர்கள் எல்லாம் நம்மளாக்குண்டா குடும்பம் பார்த்த வீடு மனைவி இருந்தவங்க ஒரு காலகட்டத்தில் இறைவனால் ஈர்க்கப்பட்டு அந்த வழியில் சென்று நிறைய அனுபவத்தை சேகரித்து பாட்டாக எழுதி நமக்கு சுத்தமாக வழங்கிட்டாங்க. ஆனால் எந்த பாட்டும் நமக்கு தெரியாது. எனக்கு இன்ன வரைக்கும் சித்தர் பாட்டு தெரியாது. இப்படி வந்தால் எளிமைப்படுத்தி சொன்னால் தான் நமக்கு தெரியும். கடல் கடந்தேன் கரையடைந்தேன் கண்டு கொண்டேன் கதவு திறந்திட பெற்றேன் காட்சியெல்லாம் கண்டேன். கடல் கடந்தேன் கரையடைந்தேன் கண்டு கொண்டேன் Thank you.
கடற்கடந்த திரு அமுது உண்டு அருள்வொழியால் அனைத்தும் அறிந்து தெளிந்து அறிவு உருவாய் அழியாமை அடைந்தேன். அடற்கடந்த திரு அமுது உண்டு அருள் ஒளியால் அனைத்தும் அறிந்து தெளிந்து செய்யும் இடங்களுக்கு சென்று பல அற்புதங்களை கண்டு அதெல்லாம் கண்டிருக்கோம். மகிழ்ந்து ஆனந்தமா இருந்திருக்கு, உணர்ந்து பின்னர் அவ்வுணர்வுடன் இல்லம் திரும்பணும்ன்றாரு. அந்த உணர்வை அவ்வுணர்வுடன் இல்லம் திரும்பி அவர்களை நினைத்து நினைத்து உருகி பூஜிக்க வேண்டும். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு பெரும் வார்த்தை. ரிக் யஜூர் சாமம் அதர்வணம் என்று சொல்லப்படுகின்ற நான்கு சத்தியத்தை சொல்லி இருக்கிறார்கள் சான்றோர்கள். நம்பினோர் கெடுவதில்லை நான்கு முறை தீர்ப்பு. ஆக அகத்தியரை நம்புங்கள், அகத்தியரை போற்றுங்கள், அவரிடத்திலே சரணடையுங்கள், நம்புங்கள். வாழ்கிறோம் சித்தரோடு முனிவரெல்லாம் கற்போர தீபம் போலே காயத்தை ஒளிபோலாக்கி என்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கலியுகத்திலே ஆங்காங்கே சித்தர்கள் தோன்றிக் கொண்டிருக்கிறார்கள். தர்மத்தின் வழி யார் நடப்பார்களோ, சித்தர் வழி யார் நிற்பார்களோ, சித்தர்களை யார் காப்பாற்றுகிறார்களோ அவர்களை அவர்கள் காப்பாற்ற தயாராக இருக்கிறார்கள். பாடினாங்கல்ல, தான் என்ற கொடும்பாவம் தீர்க்கும் ஆசான். தர்மத்தின் வழி சொல்லி கருணை வைப்பான், குடும்ப மூணென்ற மந்திரமே உபதேசித்து அடே இந்த உடம்புங்கிற மந்திரம் என்ன தீபாங்கிற ரகசியத்தை எல்லாம் சொல்லி கோனென்ற சிவரூபம் கண்ணில் காட்டி கோனுங்கக்கூடிய இறைவன் எங்க இருக்கான் தெரியுமா, இந்த சிவரூபம் கண்ணில் காட்டி சுழிமுனையில் காட்டி நான் என்ற ஆணவங்கள் போக்கி உங்களுக்கு ஆணவம் நான் பெருசு நான் செய்யறேன் நான் செய்யறேங்கிற அந்த ஆணவங்கள் எல்லாம் போக்கி நாடுவார் குருநாதன் மோட்சம் தானே, அந்த குருநாத மோட்சத்தை கொடுப்பான்னு அகத்திய முனிவரை பற்றி கொங்கணம் சேர்த்து சொன்னார். ஆக நம்மை இந்த மனித சமுதாயத்தை பேணி காப்பதற்கு எத்தனை அரும்பாடுபட்டிருக்கிறார்கள். இன்றைக்கும் அகத்தியரை வழிபடுகிறீர்கள், சித்த அகத்தியரை போற்றுகிறீர்கள். போற்றினால் என்ன கிடைக்கும், வேண்டினால் என்ன கிடைக்கும், அதனுடைய பலன் என்ன,
போற்றினால் உனது வினை அகலும் அப்பா, போற்றினால் பிறவியில்லா பதவியிலே புனிதனாவாய், போற்றினால் பூரணமும் கூட பேசும் சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. சித்தர்களை போற்றினால் வினையகலும், பிறவியில்லா பதை கிட்டும், இயற்கை உன்னோடு பேசும். அதை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். அகத்திய மாரிஷி நமா என்றோது ஒண்ணுமே வேண்டாம். அகத்திய மாரிஷி அமரிஷி சொல்லு, அகத்திய மாரிஷி நமா என்று ஓது. அஷ்டசித்து தடைவார், அட்டமா சித்துக்களை கொடுப்பார். அகத்தியரே காஷாய வேடமேவார், சந்நியாசத்தை அவர் கொடுப்பாரு. அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அத்தனை சித்தர்களும் கைப்படுத்து வாமகனே என்னுடைய வாரிசியன் வரவிருப்பாங்க. அகத்தியரை தண்டனிட்டு மேறு செல்ல யாருக்கும் தடையில்லை அரசே என்பார். சொன்னவன் யாரு? கொங்கண சித்த. அதனாலேதான் அகத்தீசரை வணங்குங்கள், அகத்தீசர் பெயரை சொல்லுங்கள். அகத்தியர் பெயரை சொன்னாலே போதும், உனக்கு எல்லாம் கிடைக்கும் என்று அகத்தீசன் சொல்லவில்லை, கொங்கண சித்தன் சொல்லுகிறார். அகத்திய மகரிஷி நமா என்றோது அஷ்ட சித்துதனை தருவார். அகத்தியரே காஷ அட்டமா சித்துக்களை தருவாராம். அகத்தியரே காஷாய வேடமேவார், அப்போது சித்தரெல்லாம் கைகொள்வார்கள். அகத்தியரை தண்டனிட்டு வேறு செல்ல யாருக்கும் தடை இல்லை அரசே என்பார்னா. திருடன் கொள்ளக்காரன் முரடை அவதான் தான் சரி, தடை இல்லை. எப்ப அகத்தியர்கிட்ட சரணடையறையோ அவர்கள் சொல்லுகிறார்கள், வாழுகிறோம் சித்தரோடு முனிவரெல்லாம் கற்பூர தீபம் போலே காயத்தை ஒளிபோலாக்கி, இந்த உடம்போடைய ஒளிபோலாக்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். திரைத்தவனை பிடித்து வாங்கி சீராக பரப்பினதோர் திரமம் கண்டேன், உரைத்தவனும் கோபால கிருஷ்ணனாகி மூவாறு பாரதம் படைக்க கண்டேன் என்று கொங்கண சித்தன் சொல்றான். மூவாறு பதினெட்டு பாரத்தை பார்த்துட்டு இருக்கானா கொங்கண சித்தன். இந்த மனித சமுதாயத்திற்கு, இந்த மனித குலம் வாழ வேண்டுமே என்பதற்கு அவர்களுக்கென்று தன்னையே அர்ப்பணித்துக் கொண்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர் தான் அகத்தியர் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நமக்காக ஒரு மொழியை உருவாக்கி அதற்கு ஒரு இலக்கணம் படித்து, ஏய் மக்களே இப்படி வாழுங்கள், இப்படி உங்களுடைய நல்ல தர்ம நெறியில் வாழ்ந்தால்தான் நீங்கள் நல்லவர்களாக வாழ முடியும். இப்படி உடலை ஆரோக்கியமாக வாழ்வதற்கு நீங்கள் ஆசனங்களை பயிலுங்கள். பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய வெட்ட வழி ஆற்றலை நீங்கள் உடலிலே ஆரோக்கியமாக பெற்று வாழ்வதற்கு மூச்சு பயிற்சி செய்யுங்கள் என்றெல்லாம் பல வழிகளை சொல்லிக் கொடுத்து, நமக்கு வாழுகின்ற கலையும் சொல்லிக் கொடுத்து, உயிரையும் உயிரியல் கலையும் கொடுத்து, நீங்கள் மோட்சகதி அடைகின்ற வழியையும் சொல்லிக் கொடுத்தவர்கள் ஞானிகளும் சித்தர்களும். ஆகவே அகத்தியரை போற்றுங்கள், வணங்குங்கள், வாழ்த்துங்கள், உங்களுக்கு அவர் வழிவகுப்பார் என்று சொல்லி நான் கத்தி கத்தி பேசிக்கிட்டே வருகிறேன். போக்கிட போக்கிட நோய் நிலக, போக்கிட போக்கிட
தந்தன